ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு சுகுணா தமிழ் சேனல். இப்போது இந்த வீடியோவில் நம்ம குழந்தைங்களுக்கு சளி இருமல் சரியாகிற கஷாயம் பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான தழைகள் பார்த்திங்கன்னா வேப்பலை, குப்பைமேனி தழை, கீழாநெல்லி வேறு, கற்பூரவள்ளி, துளசி, வெத்திலை, மிளகு, சீரகம், ஓமம், ஒரு பூண்டு, வெறுங்காயம், உப்பு, இதெல்லாம் ஒரு வாணலில் போட்டு அதை நல்லா கொஞ்சம் சூடானோடனே வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம வச்சுருந்த மிளகு, சீரகம், ஓமம், பெருங்காயம், பூண்டு எல்லாத்தையும் போட்டுருங்க. போட்டு ஒரு வதக்கிட்டு ஒரு கிளாஸ் அளவு தண்ணி ஊற்றுங்க. அது நல்லா ஒரு கிளாஸ் தண்ணி ஒரு அரை கிளாஸ் ஆகிற வரைக்கும் நல்லா கொதிக்க விடுங்க. கொஞ்சம் லைட்டாக உப்பு போட்டுக்கோங்க. நல்லா கொதிக்கட்டும். இந்த கஷாயத்தை வடிகட்டி குழந்தைங்களுக்கு ஒரு பாலாடை கொடுங்க. அதுவே கொஞ்சம் வளர்ந்த பசங்களாக இருந்தால் ஒரு 2 பாலாடை கொடுங்க. கஷாயம் குடித்தா ஃபுல்லாக சரியாகும் இல்லை, கொஞ்சம் அவங்களால மூச்சு விட முடியும். இதை கஷாயம் வாரத்துக்கு ஒரு நாள் கொடுக்கலாம்.